இட்ஸ் வெனஸ்டே மார்னிங்கே பார்த்தீங்கன்னா தம்பி வந்து அம்மா காஃபி டீ எல்லாம் எனக்கு எதுவும் வேணாம், பிளாக் டீ கூட வேணாம், சம்மர் வேறு ஆரம்பிச்சிருச்சு, நான் ஏதாவது ஹெல்த்தியாக சாப்பிட்ணும், ஹெல்த்தியாக குடிக்கணும், அதனால் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து லெமன் ஜூஸோ இல்லைனா வந்து நெல்லிக்காய் ஜூஸோ போட்டு கொடுக்குமான்னு சொல்லிட்டேன். சரி தம்பி வேறு நல்ல பையனாகிட்டு வரானே சரின்னு சொல்லிட்டு இல்லை காலையிலே வந்து அவருக்கு வந்து நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜும் வாங்கியிருந்தோம், அது ஷோரூம் வர போக வேண்டிய வேலை இருந்தது. அதுக்குள்ளே ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா நான் கீரைலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லியும் எனக்கு வேணாம், வந்து ஹோட்டலில் வந்து ஃபுட்டு வாங்கிட்டு வா அப்படி சொல்லிட்டார். சரி ஓகேன்னு வாங்கிட்டு வந்தாச்சு. சரி அந்த ஃபுட்டை வச்சு எப்படியா அவருக்கு அட்ஜஸ்ட் பண்ணி லஞ்சை முடிச்சிட்டோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கீரை குழம்பும் அப்பளமும் வச்சு சிம்பிளாக வந்து லஞ்ச் வந்து சாப்பிட்டாச்சு. அம்மி தான் சீசனிங் பண்ணியிருந்தேன். அம்மி வந்து இனிமேலுக்கு வீடியோவில் அடிக்கடி வரும், ஏன்னா நம்ம ஃபேமிலியில் அதுவும் ஒரு மெம்பர் ஆகிடுச்சு. அவ்வளோதான் வந்து வெங்காயம் பச்சை மிளகா பூண்டு எல்லாமே தட்டிட்டு வந்து கீரையில் போட்டு சூப்பராக வந்து கீரை வந்து பண்ணியாச்சு. இந்த ஃப்ரிட்ஜு தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து 385 லிட்டர் ஸ்டோரேஜ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை, see you later.